Welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ Agaro brand handheld vacuum cleaner. Affordable ஆன priceல 800 wattsல lightweight and easy to carry vacuum cleaner. Super packingல வந்திருந்தது. இதுதான் main unit. இந்த portionல dust collect ஆகும் and ஒரு removable filter கொடுத்திருக்காங்க. யூஸ்க்கு அப்புறம் நம்ம அதை வாஷ் அண்ட் ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல லாங் அண்ட் ஸ்டர்டியான ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. 4 அட்டாச்மெண்ட் இருக்குது. ஒன்று ஃப்ளோர் அண்ட் கார்பெட் க்ளீன் பண்ண, அடுத்தது ஒரு சின்ன ப்ரஷ் டைப் கொடுத்துருக்காங்க சோஃபா அதுக்கப்புறம் பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த ஹேண்டிலை நம்ம தனியாக ரிமூவ் பண்ணிடலாம். ப்ரஷ் டைப் அட்டாச்மெண்ட் வந்து சோஃபா பெட் ஸ்க்ரீன் எல்லாம் க்ளீன் பண்ண யூஸ் ஆகும். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். நல்ல சக்ஷன் இருக்குது. இதுக்கு டஸ்ட் எல்லாம் ஈஸியாக கலெக்ட் ஆகிடுது. டஸ்ட் எல்லாம் கலெக்ட் ஆனதுக்கப்புறம் இது ஸ்பில் ஆகாமல் இந்த டஸ்ட்பினில் வந்து நம்ம ஈஸியாக டிஸ்போஸ் பண்ணிடலாம். வேக்யூம் கிளீனரோட லிங்க்கை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஹாப்பி ஷாப்பிங்.